दावा जय बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरावनचारी यमुनतीरावनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ் லெவல் 1ல இன்னைக்கு நம்ம 15வது அத்தியாயத்தில் இருக்கின்றோம். இந்த 15வது அத்தியாயம் கேட்பதற்காக வந்திருக்கக்கூடிய பக்த கொடிகள் அனைவரையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 15வது அத்தியாயம் புருஷோத்தம யோகம், கிருஷ்ணரின் யோகம் அப்படின்றத பார்க்கலாம். இதுல மொத்தம் 20 ஸ்லோகங்கள் இருக்கு. இதுல ஆஹ் பிரணதி பண்றீங்களா? யார் பண்றீங்க? ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி மாதாஜி வாசிங்க பிரணதி. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஓம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. கிருஷ்ணன் பிரபுஜி வாசிங்க. பிரபுஜி கிருஷ்ணன் பிரபுஜி வாசிங்க. யார் வாசிக்கிறீங்க வாசிங்க. ஆனா மத்தவங்க ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராஞ்சஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சச்சுர்வுன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமக்ஷ்யம் ததாதி சுபபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீகுரோ ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதம் விதம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விசாகான் விதாம்ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபாணோ சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சா கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்து ஏவச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகாவதன்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌர திவிஷே நமः. குரவே கௌர சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத்பக்தாய நமோ நமः. நமவோம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாசாட்ச தேசசாரிணே
जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. தேங்க்யூ சோ மச் பிரபுஜி. நம்ம எல்லாருமே இதை வாசிக்கணும். ஆனா நம்ம மியூட்ல பண்ணிட்டு யாராவது ஒருத்தர் வாசிச்சீங்கன்னா ரெக்கார்டிங்ல வந்து கிளியரா கிடைக்கும். அதுக்காக தான். ஆனா எல்லாருமே வாசிக்கணும். நம்மளே நம்மள மியூட் பண்ணிட்டு வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ண. சோ நேத்திக்கு நம்ம வந்து பார்த்த அத்தியாயம் 14வது அத்தியாயத்தோட பெயர் யாராவது சொல்ல முடியுமா? 14வது அத்தியாயத்தோட பெயர் குணத்ரய விபாகம். குணத்ரய விபாக யோகம். குணத்ரய விபாக யோகம் இல்லையா? முக்குணங்களை பத்தி பகவான் நமக்கு சொன்னார். அதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன அந்த 3 குணங்கள் மனிதர்களை வந்து இந்த 3 குணத்துல வந்து நம்ம வகைப்படுத்தலாம். என்ன அந்த 3 குணங்கள் யாராவது சொல்ல முடியுமா? ரஜகுணம், மாதாஜி. ரஜகுணம், தமோகுணம், சத்துவகுணம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல வந்து எல்லாரிடையும் வந்து நன்மையாக இருக்கணும்னு நினைக்கிறது வந்து சத்துவகுணம். ரஜோகுணம் மிகவும் தீவிரமாக இருப்பார்கள், பலநோக்கு செயல்களில் ஈடுபடுவார்கள். தமோகுணம் அறியாமையில் இருப்பாங்க. சோ அந்தந்த குணங்களுக்கு ஏற்றாற் போல அவங்களுக்கு வந்து என்ன நற்கதி கிடைக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். பகவான் இந்த 3 குணங்களுக்கு உட்பட்டவரா? இல்ல. பகவானுடைய குணம் என்ன? சுத்த சத்வகுணம் அப்படின்றது. இத மாற்ற முடியுமா? நம்மளால இந்த 3 குணங்கள்ல இருந்து வெளிவர முடியுமா? கஷ்டம்தான் மாதாஜி. கஷ்டம்தான். ஆனா பிராக்டிஸ் பண்ணா கண்டிப்பா வர முடியும். பகவான் சொல்லியிருக்காரு இல்லையா நமக்கு. சோ நம்ம வந்து நம்மளுடைய நிலையான சஸ்டைனான இந்த பக்தி மூலமாக இந்த 3 குணத்துல இருந்து வெளிவர முடியும் அப்படின்றத வந்து அவர் சொல்லியிருக்கார். சோ நம்ம தியான ஸ்லோகத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுன்னா வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. ஓம் அத பஞ்சதசோ அத்தியாய புருஷோத்தம யோக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிச்சிருங்க. ஹரே கிருஷ்ண. ஸ்கிரீன் தெரியல மாதாஜி. தெரியுது மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச மூலம் அதசாகம் அஸ்வத்தம் ராஹுர் அவ்யயம் யஸ்தம் வேதவித். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒருத்தர் ஒரு டைம்ல படிங்க மாதாஜி. 20 ஸ்லோகங்கள் இருக்கு, நம்ம எல்லாருமே வாசிக்கலாம். நாளையில இருந்து தினமும் வந்து இந்த சாப்டர்ல இருக்க 20 ஸ்லோகங்களும் எல்லாரும் உங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸ் டைம் எடுத்துட்டு எல்லாரும் இந்த ஸ்லோகங்கள் வாசிக்கணும். இந்த அடுத்து வரப்போற அந்த ஒரு மாதம் ஃபுல்லா நாளையில இருந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரைக்கும் தினமும் இந்த சாப்டர் படிக்கணும். நீங்க வீட்டுல வந்து பூஜை அறையில வந்து கிருஷ்ணனுக்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்க இந்த சாப்டர் படிங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ்நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாகவும் கொண்ட ஓர் ஆலமரம் உள்ளது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். இது கொஞ்சம் வியப்பாக இல்லையா? வேர் கீழே தானே இருக்கும். இவர் என்ன சொல்றாரு? மேல் நோக்கிய வேர், கீழ் நோக்கிய கிளை, வேத பதங்களை இலைகளாக கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். என்ன இது ரொம்ப வியப்பாக இருக்கின்றதே அப்படின்னு பார்த்தா, நம்ம எல்லாம் வந்து மேல இருந்து வந்தோம் அப்படின்றதான் அவர் வந்து சொல்றார். பிரம்மதேவர், அவர் மூலமாக தான் இந்த பிரபஞ்சம் படைக்கப்படுகின்றது. ஆனா பிரம்மதேவரே படைத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மகாவிஷ்ணு அப்படின்ற பார்க்கலாம். மகாவிஷ்ணு வந்து பகவான் கிருஷ்ணரோட ரூபம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். சோ மேல் நோக்கிய வேர்கள், நம்ம இந்த துக்காலயம் அசாஸ்வதம், தற்காலிகமான இந்த பூலோகத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஆனா நம்மளுடைய நித்தியமான எப்போதும் ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய உலகம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கோலோக விருந்தாவனம். இந்த 14 உலகத்துக்கும் மேல இருக்கு கோலோக விருந்தாவனம், வைகுண்டத்துக்கும் மேல இருக்கு இல்லையா? சோ நம்மளுடைய இது என்னவா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மேல் நோக்கி செல்லக்கூடியவர்களாக இருக்கணும். ஆனா நம்ம என்ன பண்றோம்? இந்த ஜட பற்றுதல்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா? என்று முக்குணங்கள் நமக்குள்ள ஒரு மாயாவை உருவாக்கி கொண்டு நம்மளுடைய கடமையை செய்யணும், ஆனா பற்றற்று செய்யணும். அதுல ரொம்ப லயித்து போயிடக்கூடாது. சோ நமக்குள்ள ஒரு மாயாவை எடுத்துக்கொண்டு நம்ம என்ன பண்றோம்? நம்மளுடைய வாழ்க்கை வந்து
கீழ்த்தரமாக கீழ் நோக்கி செல்கின்றது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ பகவான் இங்க என்ன சொல்றார், மேல் நோக்கிய வேர்கள் அந்த கீழ் நோக்கிய கிளை, வேத பதங்களை கொண்ட ஒரு வேத பதங்கள் வந்து இலைகள் அப்படின்னு. சோ இது மூலமாக நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த வேதங்கள் மூலமாக தெரிந்து கொண்டு பகவானை நோக்கி மேல் நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்கணும் அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். சோ இங்க நல்லா பாத்தீங்கன்னா நல்ல தெளிவா தெரியும். சோ கோலோக விருந்தாவனம் அது நித்தியமான ஆனந்தமான ஒரு உலகம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த பூலோகத்துல இருக்கின்றோம். நம்மளுடைய பிறப்பு எங்க இருந்து வருதுன்னா பிரம்மதேவர் கிட்ட இருந்து வருது. சோ அததான் வந்து நம்ம இங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்குறோம். இரண்டாவது ஸ்லோகம் பாலா மாதாஜி, வாசிங் மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதசோர்த்வம் பரஸ்ருதா தஸ்ய சாகா குண பிரவருக்தா விஷய பிரவாலா அதர்ஷ மூலான் யனுசந்ததானி கர்மானுபந்தீனி மனுஷலோகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. சோ இங்க பாத்தீங்கன்னா இததான் பகவான் சொல்றார். மேல் நோக்கிய வேர், கீழ் நோக்கிய பிரான்சஸ் அந்த கிளைகள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சைடுல பாத்தீங்கன்னா அந்த இலைகள், அதெல்லாம் வந்து வேத பதங்கள்ன்றார். இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்படுகின்றது. நம்மளுடைய அந்த 3 குணங்களால இது வந்து நம்மளுடைய அந்த பிரான்சஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்ட்ராங் ஆகுது. மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. நான் என்னுடைய ஜட பற்றுதல்களை விட்டேன். நான் அந்த முக்குணங்களை யூஸ் பண்ணி நான் வந்து சத்துவ குணத்தின் மூலமாக நான் வந்து பற்றற்று வாழ்ந்தேன் அப்படின்னாக்கா நம்ம வந்து மேல் நோக்கி போவோம். ஆனா அந்த ரஜோகுணம் தமோ குணத்தில் நம்ம வந்து ஆட்படும் போது நம்மளுடைய அடுத்த கட்ட நிலை என்னவா இருக்கும், கீழ் நோக்கி செல்லும். சோ இந்த ஜட இயற்கையின் முக்குணங்களால் இந்த கிளைகள் வளப்படுத்தப்படுகின்றது. எப்படி வளப்படுத்தப்படுகின்றது? எய்தர் நம்ம மேல போவோம், இல்லைன்னா கீழ் நோக்கி போவோம். உப கிளைகள் புலனின்ப விஷயங்கள் ஆகும். சோ இந்த சைடுல இருக்க அந்த பிரான்சஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா புலனின்ப விஷயங்கள் ஆகும். நம்ம எப்படி வந்து பற்றோடு இருக்குமோ அதை பொறுத்து நம்மளோட இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இங்கேயே உழன்று கொண்டிருக்கின்றோம். இத வந்து பற்றில்லாத ஒரு செயல் செய்யும் போது நம்மளுடைய உயர்வு வந்து மேல் நோக்கி செல்லும். இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்படுகின்றன. சோ இந்த கீழே இருக்கக்கூடிய பிரான்சஸ் பாத்தீங்கன்னா பலநோக்கு செயல்கள். எனக்கு வந்து நம்மளுடைய அந்த ரஜகுணத்தில் இருப்பவர்களை பார்த்தோம் இல்லையா, எனக்கு ஒண்ணு வேணும்ன்றதுக்காக நான் திருப்பி அந்த வேலைகளை செய்து கொண்டே இருக்கின்றேன். அதுல நான் மரணப்பட்டு விட்டேன்னா அந்த இது வந்து என்னோட சூக்ஷ்ம உடல்ல ஏக்கமாக இருந்து நான் அடுத்த பிறவி திருப்பி எடுப்பேன். சோ இப்படியே வந்து அந்த சுழற்சியில போய் கொண்டிருக்கின்றோம். சோ இததான் வந்து பகவான் சொல்றார். இந்த மரத்தோட கிளைகள் வந்து 3 குணங்களால, ரஜகுணம், தமோகுணம், சத்துவ குணத்தால் வலிமைப்படுத்தப்படுகின்றது அல்லது வளர்க்கப்படுகின்றது. எய்தர் அது மேல் நோக்கி செல்லும், இல்லை என்றால் கீழ் நோக்கி செல்லும். கீழ் நோக்கி ஏன் செல்லுது அப்படின்னாக்கா, எப்ப நான் பலன் நோக்கு கர்ம பலன்கள்ல நான் பந்தப்படுத்தப்படுகின்றனோ அப்பொழுது என்னுடைய முன்னேற்றம் கீழ் நோக்கி செல்லும் அப்படின்றத பார்க்கலாம். 3வது 4வது ஸ்லோகம் ரமேஷ் பிரபுஜி ஃபர்ஸ்ட்ல இருந்து ட்ரை பண்றீங்க. வாசிங்க பிரபுஜி. ரமேஷ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. நா ரூபம் அஸ்யேஷ ததோ பலப்தியதே நான்தோ ந சாதிர்த்த நாச சப்த்ரிஷ அஸ்வதம் ஏனம் ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. தத பதம் பரிமார்கிருத்வம் இவயம் யாஷ்மிக கதா நிவர்த்திதே பூய தாம் ஏவ சத்யம் புருஷம் பிரப்தியே யதே பிரவித்திய புருஷார்த்த புராணி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியது அல்ல. இந்த லோகத்துல எங்க நம்ம பார்த்திருக்கோம், தலைகீழா வளரக்கூடிய மரம் இல்லையா? சோ இந்த மரத்தின் உண்மையான உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியது கிடையாது. இது எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. அல்டிமேட்டா பகவான் என்ன சொல்ல வர்றார், நேத்து நம்ம பார்த்தோம் இல்லையா, ஆத்மா பரமாத்மா தத்துவம் இல்லையா? சோ ஆத்மா வந்து நித்தியமானது.
எப்போ பகவான் இருக்காரோ அவர் கூடவே நம்மளும் வந்துட்டோம் இல்லையா? சோ நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆரம்பம் முடிவுன்றது கிடையாது, நித்தியமா நம்ம இருக்கோம். ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். அததான் வந்து பகவான் சொல்லியிருக்காரு இங்க. சோ நம்ம வந்து நித்தியமா நம்ம வந்து கோலோக விருந்தாவன வாசிகள். ஆனா நமக்கு வந்து எனக்கும் இந்த இந்த இன்பங்களை வந்து அனுபவிக்கணும், நானும் வந்து கட்டுப்பாட்டாளனாக இருக்கணும்னு எப்ப நமக்கு ஆசை வந்ததோ அதனால பகவான் ஓகே, அவர் வந்து பாத்தீங்கன்னா எதுக்குமே நோவே சொல்றது கிடையாது. சரி ஓகே, என்னோட குழந்தைக்கு இது ஆசை இருக்கு, போயிட்டு வாப்பான்னு அனுப்பிச்சு வச்சுட்டாரு. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமயத்துல நமக்கு ரொம்ப பாசமா இருக்கவங்க அடுத்த சமயத்துல நமக்கு வெறுப்பு மூட்டுற மாதிரி பேசுறாங்க. எதுவுமே நிரந்தரமில்லாத வாழ்க்கையாக இருக்கின்றது மனிதர்களுக்குள்ளேயே இல்லையா? நம்ம இதுல எதையாவது சொல்ல முடியுமா இது நிலையானதுன்ட்டு? சில சமயம் செல்வம் இருக்கு, சில சமயம் அது கிடையாது, சில சமயம் ரொம்ப ஃப்ரெண்டா இருக்காங்க, எதிரியா மாறுறாங்க. சோ இதுல இருந்து பகவான் கிருஷ்ணரே சொல்லியிருக்கார், துக்காலயம் அசாஸ்வதம். நம்ம பிறக்க இந்த இந்த பூமியில பிறந்தவங்க எல்லாருக்கும் கண்டிப்பா பிறப்பு, இறப்பு, மரணம், ஐ மீன் மூப்பு அண்ட் நோய் அப்படின்றது இருக்கு. அது ஒன்னொன்னுத்துக்கும் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட துன்பங்களும் இருக்கு. அதுல இருந்து நம்ம யாராலையும் தப்பிக்க முடியாது. ஆனா பகவானுடைய அந்த கோலோக விருந்தாவனத்துல நமக்கு இதெல்லாம் இல்லை அப்படின்றத பார்க்கலாம். நம்ம அங்க போயிட்டுனா திருப்பி வர வேண்டிய அவசியமே இருக்காது இல்லையா? அதுதான் வந்து பகவான் இங்க சொல்றார், இந்த மரம் இந்த பூலோகத்தில் கிடையாது. அது மட்டுமல்ல, இதுக்கு வந்து ஆரம்பம் முடிவு என்பது கிடையவே கிடையாது. நம்ம வந்து இந்த இந்த மரத்துல இருந்து நம்ம வெளியே போக முடியும், இதுல இருந்து வெளியில போக முடியும். இப்ப மாதாஜி சொன்னாங்க இல்லையா, குணங்கள்ல இருந்து வெளியில வர முடியுமா, கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படின்னாங்களே, அது போல இதுல இருந்து வர முடியும். எப்படி வர முடியும்? பற்றின்மை என்ற ஒரு ஆயுதத்தால் மட்டுமே நம்ம இந்த இதுல இருந்து வெளியில வர முடியும். வந்து நம்ம என்ன பண்ணணும், பகவான் அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு நமக்காக, எப்ப என்னோட குழந்தை திரும்பி வரும் அப்படின்றதுக்காக. சோ அதனாலதான் நமக்கு வந்து இந்த பகவத்கீதையில வந்து பகவான் நமக்கு சொல்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. 6வது ஸ்லோகம் ஸ்கிரீன் தெரியுதுங்களா? யார் வாசிக்க? தெரியுது மாதாஜி. வாசிங்க பிரபுஜி. நதத் பஷத் யதே ஷுல்யோ ந சாங்க கௌ ந பாவக யத் கத்வ நிவர்த்ததே தத் தாம பரமம். ஹரே ஜெய் கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அடுத்து வந்து யார் வாசிக்கலையே அவங்க வாசிங்க. மாதவன் பிரபுஜி இருக்கீங்க, இளவரசன் பிரபுஜி வந்திருக்கீங்களா? வந்தீங்கன்னா வாசிங்க. மாதாஜி, ஜெயந்தி மாதாஜி யார் வாசிக்கலையே அவங்க அடுத்தடுத்து வாசிங்க. இன்னைக்கு 20 ஸ்லோகங்கள் தான் இருக்கு. எனது அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவது இல்லை. அது வந்து செல்ஃப் இலுமினேட் பகவானுடைய. ஏன்னா பகவானே ரொம்ப பிரகாசமானவர். சோ அவர் இருக்கின்ற அந்த கோலோக விருந்தாவனம் எப்படி பாத்தீங்கன்னா பரம வாசஸ்தலம், ரொம்ப வந்து ரொம்ப திவ்யமானது. அது வந்து சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவதில்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்ப வருவதில்லை. பகவானே வந்து நமக்கு சொல்றாரு. நமக்கு எவ்வளவு நாள்தான் இந்த பிறப்பு இறப்பு இதுலயே சுழன்றுகிட்டே இருக்குது இல்லையா? நம்ம இதெல்லாம் விட்டுட்டு பகவான் கிட்ட திருப்பி ஏன் போக கூடாது? அதுக்கு ஒரு தடவை நம்ம ட்ரை பண்ணக்கூடாதா என்ன? சோ அப்படி நம்ம போயிட்டோம் அப்படின்னாக்கா திருப்பி இங்க வர வேண்டிய அவசியமே இருக்காது. சோ அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம பக்தி செய்யணும். பகவான் கிட்ட வந்து நான் வந்து உங்களுடைய சேவகன்ற அந்த தாட்டோட நம்ம வந்து பக்தி செய்யணும். சோ அவருடைய அந்த நித்திய உலகம் பாத்தீங்கன்னா எப்பவுமே ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். அவரு வந்து அந்த கோலோக விருந்தாவனம் எப்படி இருக்கும்ன்றத வந்து கொஞ்சம் டிஸ்கிரிப்ஷன் இங்க கொடுக்கிறார். 7வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. மமை வாம்சோ ஜீவலோகி ஜீவபூத ஸ்நானத தன மனசஷ்டானிந்திரியாணி பிரகிருதி ஸ்தானி கசதி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவர். நம்ம அப்படித்தானே, நம்ம ஆத்மா பகவான் பரமாத்மானா நம்ம அவர்கிட்ட இருந்து வந்தவங்க தான். we are part and parcel of பகவான் இல்லையா? சோ அப்ப அவர் எப்படி நித்தியமா இருக்காரோ, அவர் எப்படி ஆனந்தமா இருக்கின்றாரோ, நம்மளும் அதே மாதிரிதான் அதே குணங்களோட தான் நம்ம இருப்போம் இல்லையா? சோ கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். பகவானே சொல்றார். அதனாலதானே சொன்னார் இந்த உலகம் வந்து துக்காலயம் அசாஸ்வதம். நம்ம இதை திருப்பி திருப்பி சொல்லணும். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம ரொம்ப பெருசா சாதிச்சிட்டோம், இது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும்ட்டு. கிடையவே கிடையாது இல்லையா? இதை விட நமக்கு வந்து நித்தியமான ஒரு உலகம்
நல்லொழுக்கம் இருக்கு. உண்மையான தூய்மையான எப்பவும் அழியாத ஒரு அன்பு வந்து அங்கதான் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ நம்மளுடைய மனம் மட்டும் இல்ல, 5 புலன்கள் பிளஸ் மனம் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்டுண்ட வாழ்வுன்னு ஏன் நம்ம சொல்றோம்? திருப்பி திருப்பி நம்ம அந்த இதுல சுழன்று கொண்டே இருக்கின்றோம். ஒரு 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 பொருளை பாக்குறோம், அதுல ஆசை வந்துச்சு, உடனே அதை அடைய ட்ரை பண்றோம். அடைஞ்சதுன்னா அதுக்கு அடுத்து என்னன்னு நம்ம போயிடுறோம். அதுல அடையலைன்னா அதுக்காக ஏக்கம். சோ இது வந்து இந்த ஒரு சைக்கிள் மாதிரி இதுல இருக்கு. அதனால மனதோட சேர்ந்து நம்மளுடைய 5 புலன்களும் இதுல கவரப்பட்டு மிகவும் கடினப்படுகின்றார்கள் அப்படின்றத பார்க்கலாம். 8வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. யாராவது மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாராவது டக்குன்னு வாசிடுங்க, இல்லைன்னா மாயால இப்ப போயிடும் கனெக்டிவ். சரீரம் யத் அவப்னோதி யத் சா யுத்கிராம ஈஸ்வரா வைதானி ஷம்யாதி வாயுர் கந்தான் விவாஷயாத். ஹரே கிருஷ்ணா. காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதைப் போல ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகின்றான். நம்ம எப்படி ஒரு சட்டை கிழிஞ்சிச்சுன்னா இன்னொரு சட்டை மாத்திக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல். நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய இதெல்லாம் கான்கிரீட்டான ஒண்ணு பார்க்கக்கூடிய இந்த பஞ்சபூதங்களால ஆன இந்த உடல் பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம் 24 மூலக்கூறுகளால ஆக்கப்பட்டிருக்கிறது இந்த உடல் அப்படின்னு. ஜென்ரலா பாத்தீங்கன்னா அந்த 5 பஞ்சபூதங்களால ஆக்கப்பட்ட இந்த உடல் ஸ்தூல உடல். இதற்கு உள்ளார இருக்கக்கூடிய சூக்ஷ்ம உடல், அந்த சூக்ஷ்ம உடல் உள்ளார யார் இருக்காங்க? ஆத்மா. ஆத்மா அது என்ன கவர் பண்ணிருக்கு? பொய், அகங்காரம், புத்தி, மனம், இந்த 3 லேயரால அது கவர் பண்ணப்பட்டிருக்கு. சோ அந்த சூக்ஷ்ம உடல், இந்த உடல் அழிந்ததுக்கு அப்புறம் இதை கொண்டு ஒரு எல்லாத்துக்குமே ஒரு கேரண்டி இருக்கும் இல்லையா? ஒரு லைஃப் ஸ்பேன் இருக்கும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த இதுக்கு நம்ம அந்த அந்த சூக்ஷ்ம உடல் த்ரூ அவுட் த லைஃப் நான் என்னென்னலாம் பண்ணணும், அந்த கர்மாவுடைய நினைவுகளை சுமர்ந்து கொண்டு நான் அடுத்த பிறவிக்கு நம்ம போறோம். நம்ம ஜடபரதரோட கதையை பார்த்தோம் இல்லையா? மானையே நினைச்சுக்கிட்டு இருந்தனால அவருக்கு அடுத்த பிறவி மானா பிறப்பெடுத்தார். அதுல வந்து ஐயோ நான் வந்து பகவானெல்லாம் நினைச்சுக்க வந்தேன், இந்த மாதிரி தவறு பண்ணி இன்னொரு பிறவி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதுல எப்பவுமே பகவானை நினைச்சிட்டு இருந்ததுனால அவர் என்ன பண்றாரு? அடுத்த மனித பிறவி எடுத்து பகவான் இடத்தில் செல்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த உடல்ல இருந்து மற்றொரு உடலுக்கு நம்ம அந்த உணர்வுகளை சுமந்து செல்கின்றோம். அது வந்து ஒரு சுழற்சி மாதிரி அடுத்து போய்கொண்டே இருக்கின்றது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி வாசிங்க. 9வது ஸ்லோகம். யார் வாசிக்கலையோ அவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. स्तोत्रम सशु स्पर्शनम च रसनम क्राणम एव स अधिष्ठाय मनसायम विषयान उपसेवदे. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, புலன் ஆகியவற்றை அடைகின்றான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். த்ரூஅவுட் த லைஃப் வந்து நம்ம வந்து அந்த சத்துவகுணத்துல இருந்தோம் அப்படின்னாக்கா அந்த உணர்வுகளை எடுத்து செல்லும் போது அதற்கேற்ற மாதிரியான நமக்கு அடுத்த பிறவி அமைகின்றது. மேபி நம்ம ஏற்கனவே பார்த்தோம் அந்த யோகிகள் எல்லாம் நிறைய யோகங்கள்லாம் செய்து அதுல தோல்வி அடைந்தார்கள்னா அவர்களோட கதி என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவங்க பெரிய ஆன்மீக குடும்பத்துல பிறக்கின்றார்கள். அதை விட கொஞ்சம் கம்மியா நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டோம், மிடில்ல விட்டுட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கேத்த மாதிரி செல்வந்தர்கள் குடும்பத்துல பிறக்கின்றார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சோ நம்மளுடைய அந்த சூக்ஷ்ம உடல்ல என்ன அந்த படிவங்கள் இருக்கோ அதற்கேற்ற மாதிரி நமக்கு அடுத்த பிறவி கிடைக்கின்றது அப்படின்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி வாசிங்க. 10வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி வாசிங்க. நிறைய பேர் இருக்கீங்க, ஒவ்வொருத்தரும் ஒன்னொன்னு வாசிக்கணும். ஹரே கிருஷ்ணா. யாரு வாசிக்கிறீங்க? உதக்ராமந்தம் ஸ்திதம் வாபி புண்ணியானம் வா குணான்விதம் விமுடானானு பஷ்யந்தி ஞான சற்றுஷாக. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. முட்டாள்கள் உயிர்வாழி என்று தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். நம்ம பார்த்தோம் சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா அவங்களுடைய அந்த துவாரங்கள் எல்லாமே அந்த வாயில்கள் நம்ம சொல்றோம்
உடல் வந்து ஒரு நகரம். அந்த நகரத்துக்குள்ளார போகக்கூடிய வாயில்கள், அந்த கதவு தான் வந்து பாத்தீங்கன்னா 9 கதவுகள் அப்படின்னு பார்த்தோம். அது வந்து பிரகாசமாக இருக்கும் சத்துவகுணத்தில் இருப்பவர்கள். ஏன்னா அவங்க வந்து பகவானை பத்தின அந்த தூய்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆன்மீக பாதையில செல்லணும்னு நினைப்பாங்க. தனக்கு தெரிந்த அந்த ஆன்மீக இதை வந்து மற்றவர்களுக்கு சொல்லணும்னு நினைப்பாங்க. அது வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். ஆனா இந்த முட்டாள்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா, உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை அதை எப்படி வந்து பாடி வந்து விட்டுட்டு அடுத்ததுக்கு போகும். அது போல இந்த இந்த 3 வகையான குணங்கள் அதை பற்றிலாம் அவங்களுக்கு வந்து அதிகமான ஞானம் கிடையாது. ஆனா யாரு வந்து நம்ம பகவத்கீதை இந்த ஞானத்தை பெறுகின்றார்களோ அவர்களுக்கு இதை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். 11வது ஸ்லோகம் 12வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி யார் வாசிக்கலையோ அவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்கிறீங்க? மாதாஜி யாராவது ஒருத்தர் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜிங்க யாரும் இல்ல. ஓகே பிரபுஜி வாசிங்க. பிரபுஜி பிரேமா மாதாஜி வாசிங்க. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஆன் பண்றீங்க நீங்க. யதோந்த வாசிங்க வாசிங்க மாதாஜி. பிரேமா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. यदन्तो योगिनः सैनं पश्यन् आत्मन्यवस्थितं यदन्तोऽप्यकृतात्मानो नैनं पश्यन् यसेदसः यदादित्यगतं तेजो जगद्भासयदेहिलं यच्चन्द्रमसि यच्चाग्नौ तत्तेजो विद्धि मामहं. हरे कृष्ण. மாதாஜி தேங்க்யூ மாதாஜி. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கின்றது என்பதை காண இயலாது. அது என்ன தன்னுணர்வு? நம்ம செகண்ட் சாப்டர்லயே பார்த்தோம். சாங்கிய யோகம், ஆத்மாவை பற்றினது. நான் யார், நான் இங்கிருந்து வந்திருக்கேன், நான் என்னுடைய செயல்கள் என்னவாக இருக்கணும், நான் என்னுடைய பரம இலக்கு என்ன அப்படின்றத புரிந்து கொள்வது இல்லையா? சாங்கிய யோகம், ஆத்ம உணர்வு. அததான் வந்து தன்னுணர்வு. தன்னுணர்வில் நிலை பெற்று நான் ஆத்மா, நம்ம அதை விட்டுட்டு நம்ம வந்து நிறைய இந்த பௌதிக ரிலேட்டடா நம்மளுடைய உடம்பை எப்படி பியூட்டிஃபை பண்றது, இது பத்தின வேலைகளை நம்ம பண்றோமே தவிர்த்து ஆத்மாவுக்கு எது முக்கியமானதோ அதை நம்ம வந்து செய்யாம விட்டுட்டோம்னா நம்ம கடமையில இருந்து தவறுகின்றோம் இல்ல. அப்ப அந்த ஆத்ம உணர்வுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, சத் சங்கம், நம்மளுடைய சாண்டிங், பகவானை பத்தி கேட்கறது, அந்த ஆன்மீக இதுல வந்து புத்தகங்களை படிக்கின்றது, பகவத்கீதை பாகவதம் பெஸ்ட் நம்ம அதை படிக்கணும். சோ தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் அதை புரிந்து கொண்டு அதுல வந்து முயற்சி செய்யறவங்க பாத்தீங்கன்னா தெளிவாக இந்த இந்த நம்ம பார்த்தோம் இல்லையா, அப்ப இந்த ஆலமரம் அந்த விஷயங்கள்லாம் வந்து புரிந்து கொள்ள முடியும். ஆனால் அதை பற்றி ஒரு அறியாமையில் இருக்கக்கூடியவர்கள், தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட ஆத்மாவை பத்தி தெரியாமையே அவங்க என்ன முயற்சி செய்தாலும் அதை வந்து அடைய முடியாது. நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அது தலைகீழான ஆலமரம் சொன்னார் பகவான். இந்த லோகத்துக்கும் மேல இருக்கிறது என்னது? கோலோக விருந்தாவனம், கிருஷ்ணனுடைய உலகம் இல்லையா? அங்க நம்ம திருப்பி போறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுன்ற அந்த ஞானம் இல்லாத வரைக்கும் அவங்க என்னதான் ட்ரை பண்ணாலும் அதை அடைய முடியாது. உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது, பகவானே சொல்றாரு இல்லையா? சோ அந்த சூரியன் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துக்கே வந்து அது வந்து வெளிச்சம் தருகின்றது. சூரியன் இல்லைன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒண்ணுமே இருக்காது, ஸ்தம்பிச்சு போயிடும். ஈக்குவலா தேவை. சந்திரனும் வேணும். மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றது. ஒரு இதுலயும் பகவான் வந்து ப்ராமிஸ் பண்றார். வேற யாராவது இதை வந்து சொல்றாங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப வந்து பாத்தீங்கன்னா பிரதம மந்திரி அவரை வந்து பிரதம மந்திரின்னு சொல்லிக்குவாரு. அதே மாதிரி சிஎம் வந்து அவரை வந்து சிஎம் சொல்லிக்குவாரு. ஏன்னா அவங்க வந்து ஆத்தென்டிகேட்டட், அவங்க அதுதான், அதனால அவங்க சொல்லிக்கிறாங்க. அத மாதிரி பகவான் வந்து நான் என்கிட்ட இருந்துதான் அந்த பிரகாசம் வருகின்றது, அந்த சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றதுன்னு பகவானே வந்து சொல்றார் இல்லையா? அதனாலதான் அவர் வந்து நம்ம என்ன சொல்றோம்? புருஷோத்தமர், பகவான் அப்படின்னு சொல்றோம். கிருஷ்ணரை இங்க யார் சொல்லிட்டு இருக்கா? நமக்கு கிருஷ்ணர். சோ அதனாலதான் வந்து அவர் கிருஷ்ணரை வந்து நம்ம என்னன்னு சொல்றோம்? பகவான் அப்படின்றத சொல்றோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 13வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி யார் வாசிக்கலையோ அவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. காம் ஆவிஷ்ய ச பூதானி தாரயாம் யஹம் ஓஜசா புஷ்ணாமி சௌஷிதி சர்வா சோமோ
भूत्वा रसात्मकः हरे ஹரே कृष्ण கிருஷ்ண பிரபுஜி. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். நம்ம பார்த்தோம் பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர். பரபிரம்மமாக எல்லா கிரகத்துக்குள்ளேயும் அவர் இருக்கின்றார். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. அத வந்து சயின்டிஸ்டால கூட புரிந்து கொள்ள முடியவில்லை. அவருடைய சக்தியால் மட்டும்தான் அதோட இடத்துல இருக்கு. கொஞ்சம் நிலை பெறணும்னாலும் முடிந்து நமக்கு அது. நான் சந்திரனாக எல்லா காய்கறிகளுக்குள்ளும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். அதனாலதான் நம்ம வந்து வெஜிடபிள் எடுத்து நம்ம வெஜிடேரியனாவே இருந்தாலுமே நம்ம என்ன பண்றோம், பகவானுக்கு பிரசாதத்தை ஆஃபர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பிரசாதத்தை நம்ம ஏத்துக்கிறோம் இல்லையா? ஏன்னா அந்த கிராட்டிடியூட் நமக்கு வேணும். அது எங்க இருந்து வந்துச்சு? பகவான் கிட்ட இருந்து வந்துச்சு. சோ அந்த ஒரு ஆஃபர் பண்ணிட்டு நம்ம அதை எடுத்துக்கும் போது அந்த ஃபுட் வந்து பாத்தீங்கன்னா பிரசாதமாக மாறுகின்றது. சோ பகவான் கிட்ட இருந்து தான் அந்த வாழ்வு ரசம் அப்படின்றது வந்து கிடைக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். சோ இங்க பகவானே தன்னை டிக்ளேர் பண்றார். 14வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அகம் வைஸ்வனரோ பூத்வா பிராணினாம் தேகமாச்ரிதः பிராண அபான சமாயுக்த வசாம்யன்னம் சதுர்விதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக நான் சுவாச காற்றுடனும் வெளி சுவாச காற்றுடனும் உச்சுவாச காற்றுடனும் வெளி சுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றேன். அல்டிமேட்டா வந்து பாத்தீங்கன்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாமே வந்து பகவானோடத்துல இருந்து வருது அப்படின்றத வந்து நம்ம இங்க வந்து பாத்துக்கலாம். சோ பகவான் என்ன பண்றார், அந்த ஜீரணம் நம்ம அந்த இப்ப படிக்கிறோம் HCl வந்து நம்மளோட அதை வந்து செரிமானம் பண்றதுக்கு தேவையான ஒன்று அப்படின்றத பார்க்கலாம். சோ எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக யார் இருக்கின்றார்? பகவான் இருக்கின்றார். அது மட்டும் இல்ல, உச்சுவாச காற்று வெளி சுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றேன் அப்படின்றத வந்து பகவான் இங்க வந்து டிக்ளேர் பண்றார். ஹரே கிருஷ்ணா. 15வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. வாசிக்காதவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. 15. सर्वस्य साहं स्मृति सन्निविष्टो मत्तः स्मृतिर् ज्ञानम् अबोहनं स वेदैः स सर्वैर् अहम् एव वेद्यो वेदान्त कृत् वेद वित् एव साह. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. வேதாந்தத்தை நமக்கு தொகுத்து கொடுத்தவர் யார்? வேதவியாசர். வேதங்கள் வந்து எப்போ பகவான் இருக்காரோ அப்பத்துல இருந்தே இருக்கு. ஆனா அதை நமக்கு வந்து தொகுத்து கொடுத்தவர் வேதவியாசர் அப்படின்றத பார்க்கலாம். அதனாலதான் வேதவியாசரும் வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய ஒரு அம்சம் அப்படின்றத பார்க்கலாம், அவதாரம். சோ ஒரு பகவானுடைய அவதாரங்கள் பாத்தீங்கன்னா எப்படி கடல்ல வந்து அலையை வந்து நம்மளால கவுண்ட் பண்ண முடியாதோ அது போல ஏகப்பட்ட அவதாரங்கள் இருக்கு. ஆனா சிக்னிபிகண்டா நம்ம வந்து அந்த 10 அவதாரங்களை மட்டும்தான் பாக்குறோம் இல்லையா? அவர் எல்லாமாகவே அவரே இருக்கின்றார் என்போது நம்மளுடைய ஆன்மீக குருக்களும் வந்து பகவானோட ரூபத்துல வந்திருக்கான்னு தான் நம்ம பாக்குறோம். சைத்தன்ய மகாபிரபு வந்து நம்மளுடைய ராதாராணியோட பாவத்துல எப்படி வந்து ஒரு பக்தன் வந்து பகவான் மேல பற்றோடு இருக்கும்போது அந்த பாவம் எப்படி இருக்கும்ன்றத ரசிக்கிறதுக்காகவே வந்து பகவான் வந்தாராம். கோபிகள்லாம் வந்து கேட்பாங்களாம் பிரம்மதேவர் கிட்ட வந்து அவங்க வந்து நாரதர் கிட்ட சொல்லுவாங்களாம், இந்த பிரம்மதேவருக்கு வந்து கொஞ்சம் கூட ஒரு இதே இல்லை, எப்படி வந்து எதற்காக கண் இமைய வந்து படைத்தார் அவரு? நம்மள டிசைன் பண்ணும்போது அது பெரிய டிஃபால்ட் ஆயிடுச்சு. அந்த கண் இமைகளை வந்து அவர் வச்சிருக்க கூடாது, பகவான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் அவங்களுக்கு. அதனால கொஞ்சம் கூட அந்த கண்ணு மூடக்கூடாதாம். அந்த மாதிரியான பாவத்துல வந்து அவங்க இருப்பாங்களாம். அப்ப வந்து பேசும்போது பகவானுக்கு வந்து என்னதான் இவங்கள பக்தர்களுக்கு அப்படி என்ன ஒரு அன்பு கிருஷ்ணர் மேலன் போது அந்த அன்பை வந்து அனுபவித்து பார்க்கணும்ன்றதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா ராதாராணியோட அந்த பாவத்துல வந்து பகவான் எடுத்த அவதாரம் தான் வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு அவதாரம். 500 வருடங்களுக்கு முன்பாக வங்காளத்துல வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து நம்மளுடைய கிருஷ்ண பக்தி இயக்கத்தை வந்து பரப்பணும் அப்படின்றதுக்காக அவர் வந்து அவதாரம் பண்ணினார் அப்படின்றத வந்து பார்க்கலாம். சோ பகவான் இங்க என்ன சொல்றார்? எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். உண்மைதானே? நம்ம வந்து பரமாத்மாவாக பகவான் வந்து எல்லாருடைய ஹிருதயத்திலும் இருக்கின்றார் என்றதை பார்க்கலாம். அவர் அது மட்டும் இல்ல, அவர்கிட்ட இருந்துதான் நமக்கு ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. மன்னிப்பவன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரியவன், அதை வந்து மறந்து போறவன் வந்து அதை விட பெரியவங்கன்னு நம்ம சொல்றோம். கொஞ்சம் ஜஸ்ட் நினைச்சு பாருங்க, நமக்கு வந்து ஞாபக சக்தி போன ஜென்மத்துல இருந்து நமக்கு அந்த ஞாபக சக்தி இருந்துச்சு, அதிகமா இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? வாழ்க்கையே நரகம் ஆயிடும்.
நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அதை மறந்து அடுத்து என்னன்னு நம்ம போயிடணும். அதை நம்ம அப்படியே ஞாபகம் வச்சுட்டே இருந்துன்னு வச்சுக்கோங்க, பகைமை தான் வளரும். அப்புறம் அந்த இதை வச்சு நம்ம என்ன பண்றது இல்லையா? நமக்கு முன்னாடி இருக்கவங்க ஈவன் அவன் வந்து எதிரியாகவே இருந்தாலும் அவங்கள வந்து நம்ம பாசிட்டிவா நினைக்க நினைக்க என்ன ஆகும் அப்படின்னாக்கா அவங்களோட அந்த நெகட்டிவ் தாட் கூட பாசிட்டிவா மாறிடும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ இங்க பகவான் என்ன சொல்றாரு, எல்லோருடைய ஹிருதயத்திலும் பகவான் நாளையில இருந்து யாரும் யாருக்கிட்டையும் வந்து கோவப்படக்கூடாது. ஒருத்தவங்களை பார்த்த உடனே ஓகே இவர் ஒரு ஆத்மா, அவர் கூட வந்து பரமாத்மா இருக்காருன்ற அந்த பாவத்துல நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க பிரச்சனையே இருக்காது. சோ அவரே சொல்றார், ஞாபக சக்தி, அறிவு, மறதி எல்லாமே வந்து கொடுக்கக்கூடிய சக்தி பகவான் கிட்ட இருக்கு. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானேன்றது. அதனாலதான் ரிக், யஜுர், சாம, அதர்வன 4 வேதங்களையும் நமக்கு புரிந்து கொள்ள முடியலன்றதுனா அதோட சாரம் உபனிஷத் அதுவும் நமக்கு புரிந்து கொள்ள முடியலன்றதுனால பகவத்கீதை இன்னும் ரொம்ப எசென்ஸா எடுத்து நமக்கு கொடுத்துட்டாங்க இல்லையா? உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே, வேதங்களால் அறியப்பட வேண்டியவனும் வந்து பகவானே அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். இதெல்லாம் வந்து பகவானை பத்தி சொல்றதுனாலதான் இந்த அத்தியாயத்துக்கு பேர் வந்து நம்ம பாக்குறோம் புருஷோத்தம யோகம், பகவானுடைய யோகம். அவரை பத்தி தெரிந்து கொள்வதன் மூலமாக நம்ம கடைசி 6 அத்தியாயம் என்ன பாக்குறோம்? ஞான யோகம். நம்மளுடைய அந்த அறிவை வந்து வளர்த்து எப்படி பகவான் அப்படின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபுஜி 16, 17. हरे कृष्ण ஹரே माताजी। கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண யார் வாசிக்கலையே அவங்க வாசிக்கலாம். पुरुषौ लोके शरशास्त्र एव स शरः सर्वाणि भूतानि कूटस्थुतो अक्षर उच्यते उत्तम पुरुषत्वन्य परमात्मेयत् युधा यो लोह त्रयम् आविश्य प्रवर्त्यव्यय ईश्वर। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. செந்தில் பிரபுஜி அடுத்த ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. செந்தில் பிரபுஜி ரெடியா இருங்க அடுத்த ஸ்லோகம் வாசிக்கிறதுக்கு. தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள். இப்ப அடுத்து பகவான் கிளாசிபிகேஷன் வந்துட்டார். எல்லா இதுலயும் நமக்கு ரொம்ப சிம்பிளிஃபையா புரியுற மாதிரி ஒண்ணுன்னா சொல்லுவார். மனிதர்கள் 3 குணத்துல இருக்காங்க, அதற்கும் மேலப்பட்டது சத்வகுணம். அது போல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து 3 விதமாக மனிதர்களை பிரிக்கலாம், அகர்மவாதி, விகர்மவாதி, அதுக்கப்புறம் நிஷ்காம கர்மவாதி, பக்தி 9 விதமான பக்தி எல்லாம் பாருங்க நமக்கு வந்து பாயிண்ட் வைஸ் வந்து பகவான் கொடுக்குறாரு. இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா 2 விதமான ஜீவன்கள் இருக்கின்றார்கள். ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா தவறக்கூடியவர்கள், இன்னொருத்தவங்க தவறாதவர்கள். யார் இந்த தவறக்கூடியவர்கள்? ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள். ஏன் அப்படின்னாக்கா நமக்கு அதுவும் இந்த கலியுகத்துல நமக்கு வந்து அந்த 4 டிஃபெக்ட் இருக்கு. ஒருத்தவங்களை ஏமாத்துறது, நிறைய பொய் பேசுறது, மாயையால வந்து நம்ம வந்து சிக்குண்டு இருக்கின்றோம். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அந்த டிஃபெக்ட், இந்த கலியுகத்தோட டிஃபெக்ட், இந்த ஜட உலகோட டிஃபெக்ட். சோ ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள். ஆனால் ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். இந்த ஜட உலகிலேயே வந்து நம்ம வந்து ஆன்மீக வாழ்க்கையை நடத்த முடியும்ன்றதையும் பகவான் சொல்லியிருக்கார். எப்ப நான் வந்து பகவானுடைய சேவகன், இந்த துன்பங்கள் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய இதே கிடையாது, இதையும் மீறி பகவான் கிட்ட வந்து எப்பவுமே நித்தியமாக நான் வந்து சேவை செய்து கொண்டிருப்பேன். எப்ப ஒருத்தர் நினைத்து அதிலேயே நிலையாக இருக்கின்றானோ அவன் வந்து இந்த ஜட உலகிலேயே வந்து முக்திப்படுகின்றான்றதையும் பகவான் சொல்லியிருக்கார் இல்லையா? சோ இங்க பாத்தீங்கன்னா இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? சோ பகவான் வந்து 2 உலகங்களாக பிரிக்கின்றார், ஜட உலகம், ஆன்மீக உலகம். ஜட உலகில் இருக்கக்கூடியவர்கள் தவறக்கூடியவர்கள். இங்க நம்ம திருப்பி என்ன அது தவறக்கூடியவர்கள்? திருப்பி அந்த முக்குணங்கள், பிறப்பு, இறப்பு, நமக்கு எப்ப ஈவன் நான் சத்துவ குணத்திலே இருக்கேன், நான் ரொம்ப நல்லவன் அப்படி இருந்தா கூட கொஞ்சம் எனக்கு அந்த தலைக்கணம் வந்து விட்டது அப்படின்னாக்கா திருப்பி நான் அந்த வீழ்ச்சி அடைவேன் அப்படின்றத வந்து பார்க்கலாம். யாரையாவது கஷ்டப்படுத்திடுவேன். அதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா பிரஜல்பா அடுத்தவங்களை பத்தி பேசவே கூடாது. அதுவும் வைஷ்ணவர்களை பத்தி நம்ம பேசவே கூடாது. அது வந்து வைஷ்ணவ அபராதமா ஆயிடும். பகவான் வந்து நம்ம தெரியாம செய்கின்ற தவறதான் வந்து பகவான் மன்னிப்பாரு. ஆனா தெரிந்து கொண்டே நம்ம செய்தோம் அப்படின்னாக்கா அது வந்து அபராதமாகிவிடும். அதை மன்னிக்கவே மாட்டார். அதனால நமக்கு வந்து ஒரு விஷயம் தெரியல, நம்ம செஞ்சோம், ஓகே இது வரைக்கும் நமக்கு தெரியல, நான் தவறு செய்து விட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க, அந்த பாவத்துல இருந்து நமக்கு வந்து முக்தி கொடுக்கின்றார். ஆனா எப்ப நான் அபராதம் பண்றனோ, என்ன அபராதம்? தெரிஞ்சே நான் செய்யறேன் இல்லையா தப்பு, அது வந்து அபராதம். இப்ப வந்து புலால் உண்ணக்கூடாதுன்னு நமக்கு வந்து இவ்வளவு நாளா தெரியல, ஓகே இதுக்கப்புறமும் நம்ம அதை நான் கண்டினியூ பண்றேன் அப்படின்னா தெரிந்தே நான் செய்யும்போது ஓகே அதற்குண்டான கர்ம பலன் உனக்கு கிடைக்கும். எப்படி அந்த உயிர் கடைசியா போற சமயத்துல துடிதுடிக்கின்றதோ அதே தாட் நமக்கு இருக்கும். அதனால நம்மளுடைய பலன்கள், அடுத்து ஹெல்த் இஷ்யூஸ், அது கடைசியா நம்ம தானே அந்த மரணத்தை பார்க்க போறோம். ஒவ்வொருத்தரும் அவங்க தனித்தனியா தான் நம்ம அந்த மரணத்தை வந்து
பார்க்க போகின்றோம் இல்லையா? அப்போ வந்து நம்மளுடைய இந்த அசோசியேஷன்ஸ் எதுவும் நமக்கு இருக்காது. சோ அதனால நம்மளுடைய அந்த ஆத்மாவை ஸ்ட்ரென்த் பண்றதுக்கு, ஆத்மாக்கு உண்டான கடமையை வந்து நம்ம இப்பத்துல இருந்தே ஸ்டார்ட் பண்ணணும். இவ்வளவு நாள் வரைக்கும் நமக்கு தெரியல. ஓகே, அதுல நான் என்னெல்லாம் நிறைய பாவங்கள் பண்ணியிருக்கலாம். பகவானே அதை மன்னிச்சுடு. ஆனா எப்ப நான் தெரிஞ்சுச்சோ நான் வந்து என்ன கரெக்ட் பண்ணிட்டு அடுத்த நிலைக்கு நான் போகணும்னு நினைக்கின்றேன். அதனால நீங்க வந்து என்ன சரியான நோக்குல போகணும். ஆனா நான் திருப்பி திருப்பி அதே தவறை தெரிந்து கொண்டே செய்தால் அது வந்து அபராதம். அதுல இருந்து நம்மள பகவான் கண்டிப்பா எடுக்க மாட்டார். நம்மள வந்து அதுல இருந்து நம்மள வெளியில கொண்டு வர மாட்டார். அதனால நம்ம வந்து பாவத்துக்கு வேணா நமக்கு வந்து விலக்கு இருக்கு. ஆனா அபராதத்துக்கு வந்து விலக்கு இல்லை. தெரிந்தே நம்ம அந்த தவறுகளை செய்யக்கூடாது. இது நாள் வரைக்கும் நமக்கு தெரியல சாஸ்திரங்கள் என்ன அப்படின்ட்டு. இப்ப நம்ம படிச்சிருக்கோம், கிட்டத்தட்ட 15வது அத்தியாயம் வந்துட்டோம். இதுக்கு மேலேயும் நம்ம வந்து தெரிந்த எந்த தவறுகளையும் செய்யக்கூடாது. சோ இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்தம புருஷரான பரமாத்மா. அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார். இதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். முழுமுதற் கடவுளான பகவான் கிருஷ்ணர் 3 ரூபங்களில் பரமாத்மா, பரமபுருஷர், பரபிரம்மம் 3 ரூபங்களில் இருக்கின்றார். பரபிரம்மம் இந்த பிரபஞ்சம் ஃபுல்லா, பரமாத்மா நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய ஹிருதயத்திலும் இருக்கின்றார். பரம புருஷர் எல்லாவற்றிற்கும் வந்து மூலமாக இருக்கக்கூடிய பரம புருஷர். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் என்ன சொல்றார், ஒருத்தவங்க தவறக்கூடியவர்கள், இன்னொருத்தவங்க தவறாதவர்கள். இந்த ஜட உலகுல இருக்கவங்க எல்லாம் தவறக்கூடியவர்கள். ஏதாவது தவறு செய்து நம்ம திருப்பி திருப்பி நம்ம விழுவோம் எழுவோம். ஆனா ஆன்மீக உலகம், பகவானோட அந்த நித்தியமான கோலோக விருந்தாவனம் ஒரு தடவை என்ட்ரி ஆயிட்டோம் அப்படின்னாக்கா அதுல இருந்து நம்ம திருப்பி வரவே மாட்டோம். ஏன்னா அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம ஃபுல்லா பியூரிஃபை ஆயிடுவோம். நான் பகவானுடைய சேவகன், அவருடைய சேவையில மட்டும்தான் எனக்கு இனிமை இருக்கின்றது அப்படின்னு நான் என்ன நல்லா டியூன் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம எனக்கு அங்க விசாவே கிடைக்கும் இல்லையா? அது உள்ள போயிட்டோம்னா நம்ம திருப்பி வர வேண்டிய அவசியமே இருக்காது. சோ அவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தவறாதவர்கள். இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர் பரமாத்மாவாக இருக்கக்கூடிய பகவான். அவர் எல்லா லோகத்திலும் வந்து இருக்கின்றார் அப்படின்றத வந்து பார்க்கலாம். 18வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. வாசிக்காதவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யஸ்மாத் ஷரம் திதோ அகம் அஷராத் அபிசோத்தமஹ அதோ அஸ்மி லோகே வேதேச பிரதித புருஷோத்தம. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும், நானே உத்தமமானவன் என்பதாலும், உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். நமக்கு தான் வந்து இந்த முக்குணங்கள், இந்த கட்டுப்பாடு எல்லாமே. ஆனா பகவானுக்கு இல்ல. ஏன்னா பகவான்லதான் நம்ம வந்திருக்கோம். அவர் நம்மளை படைத்தவர் இல்லையா? சோ அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த கட்டுண்ட இதெல்லாம் கிடையவே கிடையாது. அவர் ரொம்ப திவ்யமானவர். எல்லார்கிட்டையும் வந்து பாரபட்சமாக நடந்து கொள்ள மாட்டார். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அசுரர்களுக்கும் வந்து முக்தி கொடுக்கின்றார். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தூய பக்தனுக்கும் முக்தி கொடுக்கிறார் பகவான் அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. 19வது ஸ்லோகம். இது வந்து புருஷ சுக்தம் அப்படின்றது கர்ப்பதோஷாய் விஷ்ணு எக்ஸாம்பிள் இங்க நம்ம பாக்குறோம். 19வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. யோ மாம் ஏவம் அசம்மூடோ ஜானாதி புருஷோத்தமம் சர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன பாரத. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எவனொருவன் என்னை பரம புருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான். உண்மைதானே? இப்ப ஒருத்தருக்கு வந்து ஒருத்தர் மேல நமக்கு வந்து அன்பு வரணும்னா அவரை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நமக்கு அதுக்கப்புறம் அங்க இங்க நம்ம மனசு பிறழாது இல்லையா? சோ பகவான் தான் வந்து பரமபுருஷன் எப்ப நம்ம தெரிந்து கொள்கின்றோமோ, ஐயமின்றி எந்த டவுட்மே இல்லாம எப்ப நான் புரிந்து கொள்கின்றோனோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாகின்றான். ஏன்னா அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், இதை விட வேற எதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லிட்டு அவரை பற்றி தான் அவர் வந்து அர்ஜுனருக்கு வந்து விளக்கினார் இல்லையா? சோ இங்க வந்து அவர் என்ன சொல்றார், பகவான் தான் எல்லாம் அப்படின்றத எந்த டவுட்மே இல்லாம நம்ம எப்ப தெரிந்து கொள்கின்றோமோ அவன் எல்லாவற்றையுமே அறிந்தவனாகின்றான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில், அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணுவேன், முழுமையான பக்தி தொண்டில் இருப்பேன் இல்லையா? நம்ம வந்து எல்லாருமே வந்து டிஃப்ரெண்ட் ரோல் எடுத்துட்டு நம்மளோட வீட்லயே நம்ம வந்து கடமையை பண்ணணும்னு சொல்லியிருக்காரு, அது வேற விஷயம். ஆனா பற்றற்று செய்யணும். உண்மையான பக்தி எங்க இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் மேலதான் உண்மையான பக்தி இருக்கும் இல்லையா? ஆனா நம்ம ஜட உலகில் நம்மளுடைய ஃபேமிலியில வச்சிருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா அது வந்து அதெல்லாம் நிலையற்ற ஒன்று.
இன்னைக்கு இருக்கிற ஜனங்க நாளைக்கு வேற மாதிரி மாறிடுறாங்க. ஆனா பகவான் வந்து அப்படி இல்ல. அதனால அது வந்து பாத்தீங்கன்னா எப்ப நம்ம பகவான் தான் எல்லாம் நம்ம தெரிந்து கொள்கின்றோமோ நம்மளுடைய பக்தி வந்து முழுமையாக அவர் மீது இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கடைசி ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. கடைசி ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க. இது குஹ்யதமம் சாஸ்திரம் இதமுக்தம் மயா நக ஏதத் புத்வா புத்திமான் ஸ்யாத் கிருதக்ருதச்ச பாரத. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி இந்த இதுவும் கடைசி இதையும் வாசிருங்க மாதாஜி. ஸ்லைட். ஓம் தத்சத் இது ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே புருஷோத்தம யோகோ நாம பஞ்சதசோ அத்தியாயः. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. எது? பகவானுடைய இது புருஷோத்தம யோகம். பகவானை பத்தி தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த அறிவு. பாவமற்றவனே தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. எப்ப நமக்கு இந்த விஷயங்கள் தெரியும் அப்படின்னாக்கா நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் தொலைந்ததுக்கு அப்புறம். சோ நமக்கு வந்து இந்த ஞானத்தை பகவான் இப்ப கொடுத்திருக்கார். சோ இதனை புரிந்து கொள்பவன் அறிஞன் ஆவான். ஹோப் நம்ம எல்லாம் வந்து அதுக்கு ட்ரை பண்ணணும். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். அதனாலதான் நாளில இருந்து ஸ்டார்ட் பண்ண போடக்கூடிய அந்த புருஷோத்தம மாதத்துல வந்து நம்ம என்ன செய்தாலும் அது வந்து பன்மடங்காக நம்மளுடைய அக்கௌண்ட் பேலன்ஸை இன்க்ரீஸ் பண்ண போவோம். சோ ஹோப் நீங்க எல்லாருமே ரெடியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா உங்களோட சாண்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பகவத்கீதை பாகவதம் படிங்க. முடிந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய அந்த ஆன்மீக பணி வந்து நாளையில இருந்து அடுத்த 1 மந்த்துக்கு கண்டிப்பா இருக்கணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய்.